ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் மொபைல் ஸ்பீக்கர் ஃபால்ட்டாக இருந்தால் எப்படி சரி பண்ணுறது ஆட்டோமேட்டிக்காகவே அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ மொபைலில் பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கரில் டஸ்ட்டு ப்ராப்ளம் வந்துடும். சம்டைம் பார்த்தீங்கன்னா தண்ணிக்குள்ளே போட்டுருவாங்க. இந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட் இருக்கிறனால மொபைலோட ஸ்பீக்கர் சவுண்டு பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் கம்மியாகிட்டே வரும். அந்த மாதிரி சமயத்தில் என்ன பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வெப்சைட் வந்துக்கோங்க, ஃபிக்ஸ் மை ஸ்பீக்கர் அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. இன்டர்ஃபேஸ் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த வெப்சைட்டோட லிங்க்கை கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், யூஸ் பண்ணி பாருங்கள். ஜஸ்ட் இந்த நடுவில் இருக்கிற டேப் பண்ணிங்க அப்படின்னா மொபைல் ஸ்பீக்கரில் ஒரு சவுண்டு வரும். மொபைல் ஸ்பீக்கரில் இருக்கிற டஸ்ட்டு எல்லாமே கிளியர் ஆயிரும். பாருங்கள்.